ஹாப்பி சாபத். ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து ட்ரீஸை பற்றி பேச போகிறேன். ஸோ ட்ரீஸ் வந்து நம்மளுக்கு வந்து லைஃப்பை பாசிபிள் ஆக்குது, நம்மளுக்கு ஆக்சிஜன் கொடுக்குது, அது வந்து நிறைய கிஃப்ட்ஸ் கொடுக்குது, பேர்ட்ஸ்லாம் வரும், அதனால அது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல். அதில் வந்து நம்மளுக்கு மென்டலாக கூட இல்லை, ஸ்பிரிச்சுவலாக கூட வந்து நம்மளுக்கு லெசன்ஸ் டீச் பண்ணும். ஸோ பீப்புளை தவிர பைபிளில் வந்து ட்ரீஸ் தான் ஜாஸ்தி பேசப்பட்டிருக்கு பைபிளில் வந்து பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் லெசன் 4 லெசன்ஸ் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த ட்ரீஸ்லாம் வந்து ட்ரீஸ்லாம் வந்து லைட்டு நோக்கி க்ரோ ஆகும்னு பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குது. ஸோ ஒரு பிளான்ட் வந்து ஒரு க்ளாசெட்குள்ளே வச்சுப்பாங்க, இன்னொரு பிளான்ட் வந்து விண்டோ சைடு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அங்கே வைப்பாங்க. ஸோ ஆஸ் டைம் கோஸ் பார்க்கலாம், இந்த க்ளாசெட்டில் இருக்கிற பிளான்ட் வந்து ஃபுல் பேல் ஆகிட்டு அது வந்து கன்ஃபியூஷனில் வேறு டைரெக்ஷனில் க்ரோ ஆகிட்டுருக்கோன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த விண்டோவில் இருக்கிறது வந்து கரெக்டாக அந்த சன்னை நோக்கி வந்து க்ரோ ஆகும். இந்த க்ரோத் வந்து இட்ஸ் கால்டு ஃபோட்டோட்ரோபிசம். it means growth towards light. ஸோ அவங்க வந்து சன்னை நோக்கி க்ரோ பண்ணுறாங்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் ஆகணும். அந்த ப்ராசஸ் வந்து அப்போ தான் அவங்களுக்கு வந்து அந்த ஃபோட்டோசிந்தசிஸ் ஆகிட்டு ஃபுட்டெல்லாம் வந்து அவங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அப்போ தான் இதாகும். அதுக்கப்புறம் சீட்ஸ் எல்லாம் ஜெர்மினேட் ஆகி அதுக்கப்புறம் சாப்லிங்ஸ் ஆகிறதுக்கு இதெல்லாம் அவங்களுக்கு முக்கியம் பார்க்குறோம். ஸோ ஜீசஸ் வந்து சொன்னாங்க, ஐ ஆம் த லைட் ஆஃப் த வேர்ல்ட், ஜான் 8:12 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ a tree naturally seeks light, we can follow their example and seek the light of the world ன்னு கொடுத்துருக்கு. ஸோ செகண்ட் லெசன் என்னென்னா, ஸோ ட்ரீயோட ரூட்ஸ் வந்து ட்ரீக்கு வந்து லைட் எவ்வளோ வேணுமோ தண்ணி கூட அதுக்கு அவ்வளோ வேணும். ஸோ ஃபர்ஸ்ட் சாப்டர் ஆஃப் சாம்ஸில் வந்து சொல்லியிருக்கு, trees planted by rivers of water is the description of what godly women and men look like. They are like trees planted by rivers of water ன்னு கொடுத்துருக்கு. ஸோ அவங்க வந்து காடோட லா வந்து டே அண்ட் நைட் அவங்க வந்து மெடிடேட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து பைபிள் வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் ரிவீல் பண்ணுதுன்ட்டு வந்து அவங்க வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களோட காடோட பிளான் அவங்களோட லைஃப்க்கு வந்து இன்னும் அவங்க இது பண்ணுறதுக்கு நம்ம வந்து காடோட வேர்டை நல்லா படிக்கணும்னு பார்க்குறோம். ஸோ நம்மளோட ரூட்ஸ், த டீப்பர் இட் கோஸ் இன் டு பைபிள், த மோர் வில் நோ and the more will be able to withstand the trials and temptation. அதுக்கப்புறம் it will make us healthy and happy also. ஸோ பைபிள் வந்து இந்த புக் ஃபார்மில் வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஸ்க்ராலில் போட்டிருந்துச்சு. ஸோ இந்த ஹேண்டில்ஸ் அண்ட் பைபிள் ஸ்க்ரால் ஹேண்டில்ஸ் இருக்கும்ல, அதெல்லாம் இட் வாஸ் கால்ட் ஹேவம், ஹீப்ரூ ஃபார் ட்ரீ ஆஃப் லைஃப்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராவர்ப்ஸ் 3:18 சொல்லுது, Bible's wisdom is a tree of life to those who take a hold of it, and the happiness results from knowing this life giving book என்று சொல்லியிருக்கு. ஸோ இப்போது லெசன் 3 என்னென்னா, ட்ரீஸ் வந்து ஃப்ரூட்ஸ் கொண்டு வரும். ஸோ
ட்ரீஸ் ரூட்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட் பர்பஸ் இருக்குது. ஏன்னா அது தண்ணி கொண்டு வரோம், அதுக்கப்புறம் ஃபோட்டோசிந்தசிஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ்க்கெல்லாம் சென்ட் பண்ணி அப்போ தான் அந்த ஃப்ரூட் எல்லாம் வரும். ஸோ அந்த மினரல்ஸ் எல்லாமே ஃபுட்டாக கன்வெர்ட் ஆகி ஃப்ரூட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு இடத்துல போட்டிருக்கு, மேத்யூ 7:16-20 போட்டிருக்கு, வாட் குட் வுட் அன் ஆப்பிள் ட்ரீ பி இஃப் இட் நெவர் ப்ரொடியூஸ்ட் எனி ஆப்பிள்ஸ், லைக்வைஸ் our life should produce meaningful fruit. It's easy to look like a fruit tree, but Jesus said that we'd be known by the fruit we produce என்று போட்டிருக்கு. ஸோ நம்ம வந்து அவுட்வேர்ட்லி ஃப்ரூட் மட்டும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடாது, இன்வர்ட்லி ஃப்ரூட் கூட நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ இன்னர் ஃப்ரூட்னா என்னன்னா, இட் இஸ் த ஃப்ரூட் ஆஃப் அவர் ஹோலி ஸ்பிரிட் working inside our heart and mind. So it is helping us to get the image of God in ourselves. So Apostle Paul வந்து இந்த fruit of the spirit வந்து கலேஷியன்ஸ்க்கு வந்து எழுதியிருக்காங்க. அது எப்படி எழுதியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ பட் த ஃப்ரூட் ஆஃப் த ஸ்பிரிட் இஸ் லவ், ஜாய், பீஸ், லாங் சஃபரிங், ஜென்டில்னஸ், குட்னஸ், ஃபேத், meekness and temperance into Galatians 5:22-23 போட்டிருக்கு. இன்ஃபேக்ட் ஜீசஸ் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரூட் பேர் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபோர்த் லெசன் என்னென்னா, நம்ம வந்து எப்பமோ லாங் டேர்முக்கு திங்க் பண்ணணும், எப்பமோ ஷார்ட் டேர்ம் ப்ளெஷர்ஸ்க்கு அந்த மாதிரி திங்க் பண்ணக்கூடாதுன்ட்டு போட்டிருக்கு. ஸோ ட்ரீஸ் நம்ம இப்போ பார்த்தோன்னா பைபிளில் இப்போ உலகத்தில் ட்ரீஸ்லாம் நிறையா ட்ரீஸ் வந்து ஆர் வெரி லாங் லிவிங். மோசஸில் இருக்கிற டைம்லேருந்து இப்போ வரைக்கும் கூட இருக்கலான்னு சொல்லியிருக்கான். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஷார்ட் டேர்முக்கு வந்து நம்ம வந்து பிளான் பண்ணக்கூடாது, நம்ம லாங் டேர்ம் ஃபுல். ஸோ அதுக்கு தான். ஸோ அக்கார்டிங் டு புக் ஆஃப் ரெவலேஷன் வந்து trees have a place in heaven as well. Revelation 22 describes the tree of life, saying the leaves of the tree are for the healing of the nations. ஸோ ட்ரீ வந்து லைஃப் வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் பிக்கராக இருக்குன்ட்டு நம்மளுக்கு ரியலைஸ் பண்ண வைக்குது. ஸோ தேங்க்யூ.